ஹலோ ஹாய் குட்டீஸ், வெல்கம் பேக். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஸ்லைமோடைய கலரை வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். இப்போ நான் எல்லோ கலர் ஃபெவிகம் எடுத்திருக்கேன். இதிலேயே வந்து நம்ம ஸ்லைம் மேக் பண்ணிவிட்டு எந்த எல்லோ கலர் ஸ்லைமை தான் வந்து நம்ம டிரான்ஸ்பரன்சியாக வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ ஃபெவிகம் எடுத்தேன், ஈக்குவலான அமௌண்ட்டுக்கு வாட்டர் நான் ஆட் பண்ணேன். அதுக்கப்புறமா போரெக்ஸ் வாட்டர் போட்டு ஸ்லைம் வந்து இப்போ நான் ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். ஸோ ஸ்லைம் வந்து சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த எல்லோ கலர் ஸ்லைமை எப்படி டிரான்ஸ்பரண்ட்னா தண்ணி கலரில் வாட்டர் கலரில் எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கிளியர் ஸ்லைம் எப்படி ஆக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ரின் எடுத்திருக்கேன், ஆலா. அந்த ஆலா வந்து லைட்டாக இதில் நான் ஊற்றிட்டு நம்ம ஒரு 5 மினிட்ஸ் விட்டாலும் ஓகே. எனக்கு வந்து ரொம்ப அவசரப்பட்ட நான் வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன், சீக்கிரமாக வந்து கலர் சேஞ்ச் ஆகணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து குயிக்காக வந்து கலர் சேஞ்ச் ஆச்சு பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகிடுச்சு. இந்த ஆக்சுவலி வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு 2 to 3 days பிஃபோரே வந்து ட்ரை பண்ணி இந்த பாக்ஸில் நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம பார்க்கலாம். அதை சேம் ஃபெவிகம்மில் எல்லோ கலர் ஃபெவிகம்மில் வந்து நான் இந்த ஆலா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கலர் சேஞ்ச் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன்னா ஸோ அதோடைய ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 2 days ஆகிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக ஜெல்லி மாதிரி இருக்குது. ஜெல்லி எப்படி நம்ம கையில் தங்காமல் சூப்பராக வந்து ஜம்ப் பண்ணுற மாதிரி இருக்கும், அதே மாதிரி இருக்குது. பட் ஆனால் ரொம்பவே பார்த்திங்கன்னா ஸ்லைம் வந்து பிரேக் ஆகுதுன்னு சொல்லலாம். ஸ்லைம் வந்து ப்ளே பண்ணுற மாதிரி கிடையாது, பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் நம்ம வந்து கீழே வச்சுட்டு இந்த மாதிரி வந்து போக் பண்ணலாம், குத்தி குத்தி விளையாடலாம், பாப்பிட் மாதிரி பண்ணலாம். அது தவிர வந்து இழுத்து வந்து விளையாட முடியாது. ஸோ இதுதான் வந்து ஸ்லைம் கூட வந்து ஆலா மிக்ஸ் பண்ணால் எந்த மாதிரியான ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு போட்டிருக்கேன் குட்டீஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, அதாவது ஸ்லைம் ப்ளஸ் ஆலா மிக்ஸின் அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். டாடா.